ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கும். அதுல இன்னைக்கு 18வது அத்தியாயம் பார்க்க போறோம். இது பெரிய அத்தியாயம். இதுல நிறைய ஸ்லோகங்கள் உண்டு. எப்படி 2வது அத்தியாயம் பெருசு, அதே மாதிரி 18வது அத்தியாயம் பெருசு. இதுல பகவான் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. அதாவது முக்குணங்கள்ல உள்ளவங்களோட நிலைப்பாடு, அதுக்கப்புறம் பக்தி யோகம், ஞான யோகம், இது எல்லாமே இதுல அடங்கியிருக்கும். சம்மரி இதுவுமே சரிங்களா. மோட்ச சந்நியாச யோகம், துறவரத்தின் முழுமை, அப்புறம் சரணாகதி, பகவான் கிட்ட நம்ம சரணாகதி பண்ணணும். சர்வதர்மான் பரித்யக்ஷ அப்படின்றத பகவான் குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. நம்ம எந்த ஒரு தர்மத்தை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணியிருந்தாலும், யாருக்கு மோட்சம் வேணும், திரும்ப இந்த பிறப்பு சுழற்சியில வர வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்களோ, அவங்க எல்லா தர்மங்களையும் விட்டு பகவான் கிட்ட சரணாகதி அடையணும், பகவானுக்கே பக்தி பண்ணணும். அப்படி யார் இருக்காங்களோ அவங்க பகவானை நல்லபடியா அடைவாங்க அப்படின்றதான் சரணாகதி ஸ்லோகத்துல நமக்கு பகவான் குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த பகவத்கீதை நம்ம எல்லாரும் பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா இந்த 18 நாட்கள் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் அவசியம் லெவல் 2ல ஜாயின் பண்ணணும். பக்தி சதாச்சார், பக்தி சாஸ்திரி, 2 கோர்ஸ்ல அவசியம் ஜாயின் பண்ணணும். இன்னும் நிறைய பகவானை பற்றின விஷயங்கள், அனுபவங்கள் எல்லாம் நல்லபடியா கிடைக்கப்பெறணும். குருவோட அனுகிரகத்தோட, பரம்பரையோட அனுகிரகத்தோட எல்லாருமே நம்மளோட பெர்ஃபெக்ட் பொசிஷன், அல்டிமேட் கோல் பகவான், பக்தி, அதை நம்ம இந்த ஜென்மத்திலே முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா வாழ்ந்துட்டு அடையணும் அப்படின்றதோட நம்ம இன்னைக்கான அத்தியாயத்தை நம்ம தொடங்கலாம். மோட்ச சந்நியாச யோகம், துறவரத்தின் முழுமை, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்த்துக்கிறேன். ஹரே கிருஷ்ண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சின ஷலாகய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாவிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மாயும் ததாஜஸ்வ பதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ஷி ராஜாதம் சககன ரகுநாதன் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பதான் சக கன லலிதா ஸ்ரீ விஷாகான்விசாம்சா. ஹே கிருஷ்ணா கர்ண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷோ கோபிகாந்தா ராதாகாந்தா நமஸ்தே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷ்ணபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்பதர்ஷேஸ்ய கிருபா சிந்து ஏவச பதிதானாம் பாவினேயோ வைஷ்ணவேயோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராஹ்மண இதாயச ஜெகத்யிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகா வதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாதேயே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமனே கௌர வேஷ நமே நமகோ. குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமஹோ விஷ்ணு பாதாய சிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவ கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ ஸ்ரீனவாதி பாச்சத்ய தேச காரிணியே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ அத்வைத வாசாதி கௌர பக்தர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரே ஹரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர வாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாமஸ் பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 18 பார்க்க போறோம். நேத்திக்கு நம்ம ஸ்ரத்தத்ரய விபாக யோகம் பார்த்தோம். டிவிஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த், முக்குணங்கள் உள்ளவங்களோட நம்பிக்கைகள்
யாகம், தானம், தவம் இதெல்லாம் எப்படி இருக்கும், வழிபாட்டு முறை, உணவு பழக்க வழக்கங்கள்ல எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. ஏன்னா இந்த யாகம், தானம், தவம், அதுக்கப்புறம் நம்ம வழிபாட்டு முறை, அப்புறம் உணவு, இதெல்லாம் நம்மளோட கான்சியஸ்னஸோட ரொம்ப சம்பந்தப்பட்ட விஷயம். நம்மள பியூரிஃபிகேஷன் பண்ணும். அதனால நம்ம அவசியம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில செய்யணும். அப்ப அதெல்லாம் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துல இருந்து நம்ம எல்லா விஷயங்களும் நல்லபடியா நம்ம பண்ணணும். சத்துவகுணத்தின் போது பற்றற்று, பலனை எதிர்பார்க்காம, அதே மாதிரி கடமையா சாஸ்திரத்தின் விதிகளின்படி நம்ம செய்யக்கூடிய யாகம், தானம், தவம் இதெல்லாம் ரொம்பவே சிறந்ததா இருக்கும். பகவானுக்காக, பகவானை திருப்தி பண்றதுக்காக நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னைக்கான அத்தியாயம் மோட்ச சந்நியாச யோகம் 18வது அத்தியாயம். இதுல சரணாகதி ஸ்லோகம் இருக்கு. அப்புறம் எல்லா யோகங்களோட சாராம்சமும் இதுல அடங்கி இருக்கும். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி 18.1 ஸ்லோகம் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ओम श्री परमात्मने नमः। अथ अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योगः। अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो तत्त्वं इच्छामि वेदितुं त्यागस्य च ऋषिकेश पृथक् केशिनिषूदन। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ அர்ஜுனர் ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க பகவான் கிட்ட. என்ன அப்படின்னா, தியாகம் சிறந்ததா, சந்நியாசம் சிறந்ததா, இதுதான் கேட்பாங்க. அர்ஜுனர் கூறுகிறார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொண்டவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு நம்ம பாக்குறோம். கேசி அப்படின்ற அசுரன் இந்த பிக்சர்ல இருக்காங்க இல்லைங்களா, குதிரை உருவத்துல, இவங்க பகவான் அழிச்சாங்க. இப்ப நமக்கும் இந்த சந்தேகம் அப்படின்றது இந்த கேசி அசுரன் மாதிரி இருக்கு. அத பகவான் அழிச்சு நமக்கு ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. புலன்களின் அதிபதி, புலன்கள் எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னா பகவான். அப்படிப்பட்ட பகவானை திருப்தி பண்றதுதான் சரியான முறை. அப்போ இந்த இடத்துல அர்ஜுனர் என்ன கேக்குறாங்கன்னா, தியாகம், சந்நியாசம் இந்த இரண்டோட நோக்கம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. பகவான் என்ன குறிப்பிடுறாங்கன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.2 ஸ்லோகம். Yes, Mataji. Janaki Raman Prabhuji, Hare Krishna. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण श्री भगवान वास काम्यानां कर्माणां न्यायासं संध्यासं अवयो विदु सर्वकर्म फलत्यागं राहुस्त्यागं विशेषणा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. டிரான்ஸ்லேஷன் வாசிக்கிறீங்களா? புருஷோத்தமரான முழுவூர் கடல் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களையும் துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுவதும் கடவுள் கூறினார். இப்ப அவங்க கேட்டிருக்காங்க இல்லையா, அர்ஜுனர் சந்நியாசம், தியாகம் இது ரெண்டோட நோக்கம் என்ன அப்படின்னு. அப்ப ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல், நம்ம ஜட விஷயங்கள்ல எதிர்பார்ப்போட நம்ம ஆசைகள் நிறைவேற்றிக்கிறதுக்காக செய்யறோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் துறக்கிறது சந்நியாசம். முனிவர்கள், ரிஷிகள்லாம் அப்படிதான் இருப்பாங்க இல்லைங்களா, தனியா காட்டுல மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பகவான் மேல மனதை ஒருநிலைப்படுத்தி அவங்க தியானத்துல ஈடுபடுவாங்க. அவங்க இந்த ஜட ஆசைகள் அடிப்படையாக கொண்ட செயல்கள் அவங்க செய்ய மாட்டாங்க இல்லைங்களா. அப்ப அந்த நிலைப்பாட்டை நம்ம நினைச்சோம் அப்படின்னா சந்நியாசம் என்ன அப்படின்ற நமக்கு தெரிய வருது. சான்றோர்கள் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். இப்ப தியாகம்னா என்னன்னா, நம்ம செயல்கள் எல்லாத்தையும் நல்லபடியா செய்யணும், பிரிஸ்கிரைப் டியூட்டிய, ஆனா பலனை எதிர்பார்க்காம செய்யணும். அர்ச்சனர் மாதிரி பகவான் கிட்ட பலனை ஒப்படைச்சிட்டு நம்மளோட கடமையை நம்ம நல்லபடியா செய்யறது, சரிங்களா, பக்தி நல்லபடியா பண்றது, அது தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.3 ஸ்லோகம். Yes, Mataji. Kritika Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. प्रणाम. त्याज्यं दोषवदित्येगे कर्म प्राहुर्मनीषिणः यज्ञदानतपकर्म न त्याज्यमिति सापरे
எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் கூறுகின்றனர் அப்படின்னு நம்ம எங்க பாக்குறோம். பலன் நோக்கு செயல்கள் அப்படின்னாலே நமக்கு அது என்ன ஆயிடுது, கர்ம பலனை கொண்டு வந்து சேர்க்குது இல்லைங்களா. அப்ப அது நமக்கு என்ன ஆகுது, தோஷம், நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மளை கொண்டு வந்து விடுது. அப்ப எல்லா வித பலன் நோக்கு செயல்களும் தோஷமாக எண்ணி அவற்றை, அப்ப அந்த மாதிரிப்பட்ட செயலை, பல நோக்கு செயல்களை, இந்த ஜடவுலக சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்னுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். ஆனால் நம்ம யாகம், தானம், தவம் இதை நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில செய்யணும். ஏன்னா இது நம்மள பியூரிஃபிகேஷன் பண்ணணும் இல்லைங்களா. நம்ம கிட்ட உள்ள பாவங்களை அது தொலைக்கும், நம்மள ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றத்துல கொண்டு வந்து விடும். அப்போ நம்ம இந்த ஜட உலக விஷயங்களை தான் நம்ம வந்து துறக்கணுமே தவிர யாகம், தானம், தவம் இவற்றை நம்ம என்னைக்குமே நம்ம செய்யணும் அப்படின்றது சில சாதுக்கள் கூறுகின்றனர் அப்படின்றத பாக்குறோம். மாதாஜி 18.5 ஸ்லோகம். மாதாஜி. கிருத்திகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யஜ்ஞ தான தப கர்ம ந தியாஜ்யம் காரியம் ஏவ தத் யஜ்ஞோ தானம் தபஷைவ பாவனானி மனிஷினாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப யாகம், தானம், தவம் இந்த செயல்களை வந்து நம்ம என்னைக்குமே செய்யணும். எதனால அப்படின்னா அவை நம்மள என்ன பண்ணுது, தூய்மைப்படுத்துது. மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட எல்லாருமே செய்யறாங்க இல்லைங்களா. தேவர்களும் வந்து யாகம், இங்க தக்ஷ பிரஜாபதி அவங்களும் என்ன பண்றாங்க, யாகம் எல்லாம் பண்ணாங்க இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி யாகம், தானம், தவம்ன்றது நம்மள தூய்மைப்படுத்துற விஷயம்ன்றதுனால அதை நம்ம என்னைக்குமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, கைவிடாம அதை நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். மாதாஜி 18.6 ஸ்லோகம். மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேதாந்த்ய யபிது கர்மாணி சங்கம் இத்யத்தாவ பலானி ச கர்த்தவ்யானிதி மே பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்ப இப்ப அர்ஜுனர் என்ன கேட்டிருந்தாங்க, சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. சந்நியாசம்ன்றது இந்த ஜட விஷயங்களை புறக்கணிச்சு இருக்கிறது சந்நியாசம். ஆனா தியாகம்ன்றது ஜட விஷயங்களை எல்லாம் நம்ம செய்வோம், ஆனா வந்து அதோட பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக, தர்மத்திற்காக செய்வோம் அப்படின்றது நம்ம பார்த்தோம், தியாகம்ன்றது. அப்போ யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்ம அவசியம் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அப்படி செய்யற யாகம், தானம், தவம் நம்மளுக்கு தூய்மைப்படுத்துதுன்னா அது என்ன மாதிரி இருந்தா நம்மளுக்கு தூய்மை கொடுக்கும், நம்மள எப்படி தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா இத்தகைய செயல்கள் யாகம், தானம், தவம் அனைத்தும் பற்றுதல் இன்றி, எந்த ஒரு பற்றும் இல்லாம, பலனை எதிர்பார்க்காமல், எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, எனக்கு பிடிச்சா செய்வேன் இல்லைன்னா செய்ய மாட்டேன் அப்படி இல்லாம நம்ம என்ன செய்யணும், கடமையா செய்யணும், பலனை எதிர்பார்க்காம செய்யணும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. அப்ப இக்னோரன்ஸ் மோட்ல உள்ளவங்க, தமோ குணத்தில் உள்ளவங்க யாகம், தானம், தவம் எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா அறியாமையினால அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு சாஸ்திரமே தெரியாது. ஆனா ஏதோ ஒரு அவங்களே ஒரு மூட நம்பிக்கை வச்சுட்டு அதுக்கு ஏத்த மாதிரி இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு சில விஷயங்களை அவங்க கடைபிடிப்பாங்க இல்லைங்களா, அது தவறானது. அப்புறம் பேஷன்ல உள்ளவங்க என்னன்னா பயம், செய்யலைன்னா நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருமோ அப்படின்ற ஒரு எண்ணம், இல்ல பலனை எதிர்பார்த்து செய்வாங்க இல்லைங்களா, அதுவும் வந்து சரியான ஒரு முறை கிடையாது. அப்ப நமக்கு பியூரிபிகேஷன் நல்லபடியா கிடைக்கணும் அப்படின்னா குட்னஸ் முதல்ல டியூட்டியா நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா, பற்றுதல் இன்றி பலனை எதிர்பார்க்காமல் ஒரு கடமையாக செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி யார் ஒருத்தவங்க செய்யறாங்களோ அவங்க மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.13-14 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி.
பம்சைதானி மகாபாகு காரணானி நிபோத மே சாங்கேய கிருதாந்தே பரோக்தானி சித்தையே சர்வ கர்மனாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்களை உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். செயலுக்கான இடம் உடல், செய்பவன் பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸ்லோகமும் வாசிச்சிருங்களா? 18.14 ஸ்லோகம் கீழே இருக்கு. ஓகே, துர்கா மாதாஜி வாசிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச ப்ருதக் விதம் விவிதாஷ்ச ப்ருதக் சேஷ்டா தைவம் சைவாத்ர பஞ்சமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின் படி 5 காரணங்கள் உள்ளன. வேதாந்தம் அப்படின்றதும் வியாசர் தொகுத்து கொடுத்ததுதான். சரிங்களா? வேதங்களை தொகுத்து வேதாந்தத்தையும் நமக்கு கொடுத்தது வியாசர். அப்போ அதுல வேதத்தின் அந்தம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வேதாந்தத்தை காரணங்கள் உள்ளன. ஒரு செயல் நிறைவேறுதுன்னா அதற்கு 5 காரணங்கள் உள்ளது அப்படின்றத குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள், தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. பகவான் என்ன சொல்றாங்கன்னா, எப்பயுமே நம்ம நினைப்போம் இல்லைங்களா, ஒரு செயலுக்கான காரணமா நம்மள எடுத்துப்போம். என்னால இந்த செயல் செய்ய முடியுது, என்னால இந்த செயல் செய்ய முடியலையே அப்படின்னு தான் நம்ம வருத்தப்படுவோம் இல்லைங்களா? நல்லபடியா அடைஞ்சிட்டோம்னா என்னால நான் செஞ்சேன்னுவோம். நல்லபடியா முடியலைன்னா என்னால இந்த ஒழுங்கா நல்லபடியா செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுவோம் இல்லைங்களா? அப்போ ஆனா அந்த மாதிரி இல்லாம ஒரு செயல் நல்லபடியா நடக்கணும்னா அதுக்கு 5 காரணங்கள் பொருந்தி வரணும். என்னென்ன அப்படின்னா, செயலுக்கான இடம் சரீரம். சரிங்களா? சரீரம் ஒத்துழைக்கணும். செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள். சரிங்களா? பலதரப்பட்ட முயற்சிகள். நம்ம ஒரு செயலை செஞ்சு முடிக்க நமக்கு என்ன பண்ணுவோம்? ஒரு யாகமே பண்றோம்னால அதுக்கு நம்ம பலதரப்பட்ட முயற்சிகள்லாம் நம்ம ஈடுபடுவோம் இல்லைங்களா? இறுதியாக பரமாத்மா சாங்ஷன் பண்ணணும். சரி, இந்த செயல் நல்லபடியா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இந்த 5 விஷயமும் பொருந்தி வந்தா என்ன ஆகும்? ஒரு செயல் நல்லபடியா நடக்கும். செயலுக்கான இடம் உடல் பொருந்தி வரணும், எந்த குறையும் இல்லாம. செய்பவன் ஆத்மாவுக்கு அந்த எண்ணம் இருக்கணும். பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சி, அப்புறம் பரமாத்மா. இதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கான காரணங்களை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.16 ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. तत्रैवम् असदि कर्तारम् आत्मनां केवलं तु यः पश्यात् कृत बुद्धित्वान् न स पक्ष्यति दुर्मदिः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப நம்ம ஃபால்ஸ் ஈகோல நான் செஞ்சேன், என்னால இது நடந்தது அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்த நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம சரியான புரிதல்ல இல்ல அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எல்லாமே பகவானோட அனுகிரகத்தில் தான் நமக்கு கிடைக்க பெறும் அப்படின்றத நமக்கு தாத்பரியமா எடுத்துக்கிறோம். மாதாஜி 18.18 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. கிருத்திகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஞானம் ஞேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சம்பிரஹ. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம இந்த 6 விஷயங்களும் நம்ம என்ன பண்ணோம்னா, இதுதான் செயலை தூண்டுறது என்னென்ன விஷயங்கள், செயலை உண்டாக்குபவை என்னென்ன விஷயங்கள்ன்றத நம்ம பார்க்க போறோம். இதை நம்ம முக்குணங்கள் உள்ளவங்க எப்படி எல்லாம் இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்ப அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இதெல்லாம் செயலை தூண்டுபவையா நம்ம பாக்குறோம். நம்ம ஒரு உணவு பொருள் வச்சுப்போம், குலோப் ஜாமுன் வச்சுப்போம். சரிங்களா? அறிவு அது சொல்லும், உணவு அது ஸ்வீட் அப்படின்றத
சொல்லும் அறிவு இல்லைங்களா. அறியப்படும் பொருள் அந்த ஜட இன்ப பொருள்கள். குலோப் ஜாமுன் நம்ம வச்சிருக்கோம். அறிபவன் ஆத்மா. அப்ப அறிவின் மூலியமா அறியப்படும் பொருளை ஆத்மா பாக்குது. அப்ப என்ன பண்ணும்? செயலை தூண்டும். அடுத்தது என்னது? அதை நம்ம டேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வரும் இல்லைங்களா. அப்ப புலன்கள் செயல் செய்பவன். அப்ப புலன்கள் நம்மளோட நாக்கு அதை சுவைக்கணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்கும். செயல் நம்ம அதை டேஸ்ட் பண்றோம், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்றோம். செய்பவன் ஆத்மா. ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. செயலை நம்ம செய்யறோம் இல்லைங்களா. அப்ப செயலை தூண்டுபவை அறிவு, அறியப்படும் பொருள் அறிபவன். புலன்கள் செயலை உண்டாக்குபவை புலன்கள், செயல் செய்பவன். இப்படின்ற காரணங்களை நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மூன்று குணங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா. இப்ப நம்ம வந்துட்டு மதிப்பீடு பண்ணணும், நம்ம எந்த குணத்துல நம்ம அதிகப்படியா இருக்கோம் அப்படின்றத. மாதாஜி 18.19, 20, 21, 22 ஸ்லோகங்கள் மாதாஜி. Yes, Mataji. Geeta Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. மாதாஜி. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः யத குணசங்கேன யதாவத் ஸ்ருணு தான்யபி சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈஷதே அவிபக்தம் விபுக்ஷேசு தச் ஞானம் வித்தி சாத்விகம் பிரகிருத்வேனே து யஜ்ஞானம் நானா பவான் பிரகிருத்விதான் வேத்தி சர்வேஷு பூதேஷு தத் ஞானம் வித்தி ராஜசம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி 22 ஸ்லோகம் வாசிச்சிருங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண. யத்து கிருஷ்ணாவத் ஏகஸ்மின் கார்யே சத்தம் அவைஷ்துகம் ததத் வர்த்தவத் அல்பம் ச தத் தாமசம் உதாக்ஷுதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஜட இயற்கையின் மூன்று வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப சத்தம் ரஜஸ் தமோ இந்த குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் இந்த மூன்று விஷயமும் எப்படி பிரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா. அப்போ அறிவு அதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். முக்குணங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்கணும். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா. ஏன்னா நம்ம பார்த்தது இந்த 6 விஷயங்கள் தான். செயலை தூண்டும், செயலை செய்யும் இல்லைங்களா. அப்ப இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அது முக்குணங்கள் உள்ளவங்க எப்படி, அறிவு எப்படி இருக்கும் சத்துவகுணத்தில் உள்ளவங்கன்னா, உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிந்திருந்தாலும் நம்ம நிறைய உயிர்வாழிகள் பார்க்கிறோம் இல்லைங்களா. லிவிங் என்டிட்டிஸ் போது நீர்வாழ் உயிரினங்கள், பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். அதுல மனிதர்களையும் நம்ம பாகுபாடு பாக்குறோம் இல்லைங்களா. இவங்க எல்லாம் நல்லவங்க, கெட்டவங்க, இவங்க இந்த கண்ட்ரி சேர்ந்தவங்க, இந்த கண்ட்ரி சேர்ந்தவங்க அப்படின்னு நம்ம வேற பாகுபாடோட பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆனா சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட அறிவு எப்படி இருக்குன்னா, எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக அனிமல்ஸா இருந்தாலும், பேர்ட்ஸா இருந்தாலும், அக்வாட்டிக்ஸா இருந்தாலும், மனிதர்களா இருந்தாலும் எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க, பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக ஆத்மாவா பார்ப்பாங்க. சரிங்களா. எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அப்ப அவங்களுக்கு என்ன இருக்காது, பாகுபாடு இருக்காது. எல்லாருமே ஆத்மா, பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறவங்க அப்படின்னும் போது பாகுபாடு இல்லாம ஒருத்தவங்களுக்கு எப்படி இருப்பாங்க, ரொம்பவே அன்போட பழகிப்பாங்க இல்லைங்களா. ஏன்னா எல்லாருமே சரிசமம் தான், யாருக்கும் ஒரு ஏற்றம் குறைவு அப்படின்றது கிடையாது. அந்த ஏற்றம் குறைவு எல்லாமே இந்த ஜட விஷயங்களை சம்பந்தப்படுத்தும் போதுதான். ஆத்மானும் போது பகவானுக்கு பக்தி, அதுல எல்லாருமே ஒரே நிலையில தான் இருக்கும். அப்ப எல்லாத்தையும் சரிசமமா பழகுவாங்க, எல்லாத்தையும் அன்போடு இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நிலைப்பாடு, அந்த அறிவு எல்லாரையும் சரிசமமா பாக்குற அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகுன்றத தெரிஞ்சுக்கிறோம். எந்த அறிவின் மூலம் பல்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத பாக்குறோம். இப்ப ரஜோகுணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அனிமல்ஸ் வேற, பேர்ட்ஸ் வேற, ஹியூமன்ஸ் வேற, ஹியூமன்ஸ்லயே பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இப்படின்னு பாகுபாடு வச்சிருப்பாங்க. இந்த பாகுபாடு எப்ப வருதோ, டியூவாலிட்டிஸ், பிடிச்சவங்க பிடிக்காதவங்க வேறுபாடு பாக்குறோம் இல்லைங்களா. அது பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல் பண்ணுவோம். அப்ப நமக்கு என்ன ஆகும், கர்ம பலன் வந்து சேரும் இல்லைங்களா. ஆனா இது எல்லாமே ஜட உலகத்துல உள்ள மாற்றங்கள், வித்தியாசங்கள் தான்.
ஜடத்தினால வர வித்தியாசம் தானே தவிர ஆத்மான்னு பார்த்தோம்னா நம்ம யார்கிட்டையும் துவேஷம் பண்ண மாட்டோம். எல்லாரையும் விலங்குகள், பறவைகள், எல்லாரும் மனிதர்கள் எல்லாருமே சமமா பார்ப்போம். ஆனா எங்க நமக்கு வந்துட்டு வித்தியாசம் பார்க்க ஆரம்பிக்கிறோம், ரஜோகுணத்துல இருக்கும்போது வித்தியாசம் பார்க்கிறோம். அப்ப நம்ம பிடிச்சவங்க கிட்ட ரொம்ப நல்லவங்களை நினைப்போம், பிடிக்காதவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுப்போம் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆகுது, கர்மங்கள் வந்து சேருது. அப்போ இந்த இடத்துல ரஜோகுணம்ன்றது வித்தியாசம் பார்க்கும் அப்படின்றத பாக்குறோம். ஆனா அந்த மாதிரி எப்ப நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்பையில இருந்து நமக்கு கர்ம பலன் நம்மள வந்து பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், எல்லாரையும் ஒரே மாதிரி பாக்குற அந்த நிலைப்பாட்டில் நம்மள நிலைநிறுத்திக்கணும். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவங்க எப்படின்னா மூட நம்பிக்கையில இருப்பாங்க சரிங்களா? ஏதோ ஒண்ணு அவங்க நம்பிடுவாங்க, அவங்களே இமேஜினேஷன் பண்ணிடுவாங்க, சாஸ்திரத்துல இருக்காது, எங்கேயும் இருக்காது. ஆனா அவங்களே ஏதோ ஒரு விஷயத்த கற்பனை பண்ணி அதையும் அவங்க நம்பிடுவாங்க இல்லைங்களா? அப்போ எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.23, 24, 25 ஸ்லோகங்கள். माताजी जानकीरमण प्रभु जी हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு. 23 இருந்து 26 மாதாஜி. எஸ் பிரபுஜி, 25 வரைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நியதம் சங்க ரஹிதம் அராக வேஷத கிருதம் அபல பிரேப்சுனா கர்ம யத் தத் சாத்விகம் உச்சியதே யத்து காமேப்சுனா கர்ம சாகாங்காரேன வா புனः கிரியதே பகுலாயசம் தத் ராஜசம் உதாகிருதம் அனுபந்தம் ஷயம் ஹிம்சாம் அனபேஷ பௌருஷம் மோகத் ஆரப்யதே கர்ம யத் தத் தாமசம் உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்வகுணத்தில் செயல்படுகின்றது. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன் அகங்காரத்துடன் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தில் செயல் என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப பாத்தீங்கன்னா பொருள் இயற்கையின் முறையில் அடிப்படையில் 3 வகையான செயல்கள் எப்படி இருக்கும், அறிவு பார்த்தாச்சு. இப்ப செயல்கள் எப்படி இருக்குன்னா இதுக்கு நம்ம அர்ஜுனனை உதாரணமா வச்சுக்கலாம் சரிங்களா? எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு சரியா, அதாவது சாஸ்திரத்தின் விதிப்படி பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ, இப்ப அர்ஜுனர் என்ன பண்ணாங்க, போர் பண்றாங்க. எப்படி பண்ணாங்க, சரியான ஒரு தாற்பயத்துல பற்றுதல் இல்லாம விருப்பு வெறுப்பு, அந்த சண்டையில உங்களுக்கு விருப்பமும் இல்லை வெறுப்பும் இல்லை அந்த அளவுல இருந்து பலனை எதிர்பார்க்காம வெற்றியோ தோல்வியோ அதை பத்தி எல்லாம் யோசிக்காம பகவானுக்காக தர்மத்துக்காக செய்யறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யப்படுகிறது. அந்த அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ, இது துரியோதனை நம்ம உதாரணமா வச்சுக்கலாம். எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, அவங்களுக்கு ஹஸ்தினாபுரத்தை அனுபவிக்கணும், அப்புறம் இந்திரபிரஸ்தம், பாண்டவர்களுக்கு எதுவும் கொடுக்க கூடாது இப்படின்ற ஆசை எல்லாம் இருந்தது இல்லைங்களா? அதனால் பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தில் செயல் என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகிறதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகிறது. இது வந்து திருதராஷ்டிரர் நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க, எதிர்கால பந்தம், எதிர்காலத்துல இப்ப யுதிஷ்டர் அவங்களுக்குதான் ஆட்சி கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுத்திருந்தாங்கன்னா எல்லாருமே நல்லபடியா இருந்திருப்பாங்க இல்லைங்களா? ஆனா அவங்க என்ன பண்ணல, எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும், பாண்டவர்களுக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் வந்துச்சு இல்லைங்களா? ஆனா அதெல்லாம் கருத்திலேயே எடுத்துக்கல. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து எப்படி அவங்க என்ன பண்ணணும், பாண்டவர்களை நல்லபடியா அவங்க பாத்துக்கணும் இல்லைங்களா தர்மப்படி. ஆனா அவங்க சாஸ்திர விதிகள்லாம் புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகிறதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.26, 27, 28 ஸ்லோகங்கள். यस माताजी। कृतिका माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। मुक्त संगो अनहंवादी धृत्युत्साहशमन्वितः
चित्तयक्षित्तयोर्निर्विकारा कर्ता सात्विक उच्यते राही कर्म बल प्रेक्षु लुप्तो हिंसात्मको अशिषि हर्षशोभान्वित कर्ता राजस परिकीर्तितः अयुक्त प्राकृत तप्त षडो नैकृतको अलसः विषादी दीर्घसूत्री च कर्ता तामस उच्यते। हरे कृष्ण माताजी। மாதாஜி. எவனொரு இப்ப வந்து பொருள் இயக்கிற முறையின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள் அதாவது செய்பவன் அவங்க நம்ம பார்க்க போறோம். எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியின் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமையை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுவும் அர்ஜுன நம்ம உதாரணமா வச்சுக்கலாம். இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் போர் எப்படி பண்றாங்க? உற்சாகமா மன உறுதியோட, அகங்காரமும் கிடையாது இல்லைங்களா? ஏன்னா பகவானுக்காக தர்மத்துக்காக வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது. நம்ம போர்ல வெற்றி அடைவோமா தோல்வி அடையுமா எதையும் அவங்க எதிர்பார்க்காம தனது கடமைகளை செய்கின்றானோ, சரிங்களா, பகவானுக்காக தர்மத்துக்காக செய்யறாங்களோ அத்தகைய செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனா வந்து ரஜோகுணத்தை பத்தி பார்க்கலாம். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு, அதாவது நிறைய என்டிவர் பண்ணுவாங்க, அந்த பலனில் ரொம்ப பற்றுதல் இருக்கும். ஹஸ்தினாபுரத்தை எப்படியாவது அறிஞ்சிடணும் அப்படின்ற எண்ணம் இருந்தது இல்லைங்களா? தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு, ஆக்சுவலா அது வந்து யாருக்கானது? பாண்டவர்களுக்கானது, யுதிஷ்ட மகாராஜருக்கானது இல்லைங்களா? ஆனா இவங்க என்ன பண்றாங்க? பேராசையோட அதை தான் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ, நிறைய என்னது அவங்களுக்கு இன்பம் துன்பம் இதெல்லாம் துரியோதனுக்கு இருந்தது இல்லைங்களா? போர்ஸ் பண்ணும்போது அந்த மாதிரி அதெல்லாம் பாதிக்கப்பட்டு அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நம்ம இவங்கெல்லாம் ஒரு உதாரணமா தான் பாக்குறோம். ஆக்சுவலா இவங்க எல்லாருமே என்னன்னா ஒரு நல்ல ஒரு எலிவேட்டட் சோல் தான், சரிங்களா? பகவான் வந்து ஒரு லீலை அப்படின்னும் போது நமக்கு இவங்கெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சிலவங்களையும் இப்படிலாம் இருக்கணும்ன்றதுக்காகவும் பக்தர்களையும் வந்து அவங்க வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம அதுல பக்தர்களை ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? அதை நம்ம பாக்குறோம். அப்புறம் எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவங்களோடது எல்லாமே அறியாமை பேஸ் பண்ணி இருக்கும். நெகட்டிவா யோசிக்கிறது, சரிங்களா? அப்புறம் காலம் தாழ்த்துறது, அப்புறம் வந்துட்டு சோம்பேறியா இருக்கிறது, வேணான்னு சொல்றது எல்லாத்தையும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஆக்டிவா இல்லாம ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில அதையே வந்து ரொம்ப பிடிவாதமா அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கதான் வந்து தமோகுணத்தில் இருப்பதாக செயலாளி கூறப்படுகிறதுன்றத பார்க்கிறோம். மாதாஜி 18.29, 30, 31, 32 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 29 மாதாஜி. 29 மாதாஜி. 29, 30, 31, 32. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புத்தேர் பேதம் இத்ருஷ்டே சைவ குணதஸ் த்ரிவிதம் ஸ்ருணு இப்ரோக்யமானம் அசேஷேன ப்ரோக்தேன தனஞ்சய. பிரவృத்தம் ச நிர்வித்தம் ச கார்யே பயாபய பந்தம் மோக்ஷேதி புத்தி ச பார்த்த சாத்விகி யயா தர்மம் அதர்மம் ச காரியம் சா காரியம் ஏவ ச அயதாவத் பிரஜாநாதி புத்தி சா பார்த்த ராஜசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 32 வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஓகே மாதாஜி. அதர்மம் தர்மம் இதி யா மன்யதே தமசா கிருத சர்வாத்தான் விபரிதாம் ச புத்தி ச பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இப்ப வந்து பொருள் இருக்கின் அடிப்படையில், அதாவது மூணு குணங்களுக்கு அடிப்படையில இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்களா? அவங்களோட புத்தி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். செய்யத்தக்கது, செய்யத்தகாதது, அப்புறம் பயப்படத்தக்கது, பயப்படத்தகாதது, பந்தப்படுத்துவது, எது விடுதலைப்படுத்துவது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லபடியா புரிஞ்சுக்கிற புத்தி வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏன்னா சத்துவகுணத்துல நாலேஜ் நல்லா கெயின் பண்ணிப்பாங்க. சரிங்களா? நல்ல நாலேஜ்ல இருப்பாங்க. சோ அவங்களுக்கு வந்து எதெல்லாம் சரி, எதெல்லாம் தவறு அப்படின்றதுல சரியான முறையில இருப்பாங்க. அப்ப செய்யத்தக்கது, செய்யத்தகாதது அப்படின்ற விஷயத்துல தெளிவா இருப்பாங்க. பயப்படத்தக்கது, பயப்படத்தகாது, அதர்மம் பண்ணா பயப்படணும், தர்மம் பண்ணா பயப்பட வேண்டாம் அப்படின்றது. பந்தப்படுத்துவது, விடுதலை செய்வது. இந்த ஜட உலக வாழ்க்கையில நம்ம ஆசைகளை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அது நம்மள பந்தப்படுத்தும். அதை விடுதலைப்படுத்துவது பக்தி செயல் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க தெளிவா இருப்பாங்க. அப்ப அதற்கு ஏத்த மாதிரி தன்னோட வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. இந்த மாதிரி உள்ள புத்தி வந்து சத்துவகுணத்தின் புத்தியா நம்ம பாக்குறோம். பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல், இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது அப்படின்னு பாக்குறோம். அப்போ இந்த பாகுபாடு தெரியாம தர்மம் அதர்மம் இதெல்லாம் வந்து தெரியாம தன் இஷ்டப்படி ஆசைகள் எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதெல்லாம் ரஜோகுணத்தின் புத்தியா நம்ம பாக்குறோம். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தில் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவங்களுக்கு எல்லாம் வந்து தர்மம் அதர்மமா தெரியும், அதர்மம் தர்மமா தெரியும். சரிங்களா? அந்த மாதிரி இருப்பாங்க. அது அறியாமையோட நிலைப்பாடா நம்ம பாக்குறோம். அதே இதுலயே அவங்க என்ன பண்ணுவாங்க, புடிவாதமா தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருப்பாங்களா? அப்ப தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தின் புத்தியா நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 18.33, 34, 35 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Janakiraman Prabhuji, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 33 இருந்தா மாதாஜி, 32 இருந்தா? 33, 34, 35 பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருத்தியா யயா தாரயதே மனப்பிராணந்திரிய கிரியா யோகே நவ் யவி சாரிண்ய திருதி சா பார்த்த சாத்விகி யயாது தர்ம காமார்த்தான் திருத்யா தாரயதே அர்ஜுனா பிரசங்கேன பலாகாங்ஷி திருதி சா பார்த்த ராஜசி யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதம் ஏவச ந விமுக்தி துர்மேத திருதி சா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கங்களை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தில் சார்ந்ததாகும். மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. பிருதாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப நம்ம வந்து மன உறுதி வந்து பார்க்க போறோம். அது முக்குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்களா? உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், எப்பயும் டிட்டர்மினண்டா இருப்பாங்க. சரிங்களா? அவங்க தன்னோட ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெளிவா தெரியும், சரி தவறு தெரியும். சோ அதுல ரொம்ப உறுதியோட இருப்பாங்க அவங்க. அதுக்கப்புறம் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், நல்ல நாலேஜ் இருக்குனாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, யோக பயிற்சியில் தன்னை நல்லா ஈடுபடுத்திப்பாங்கல்ல. கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம். இதனால அவங்க வந்து என்ன பண்ணுது, அவங்க நல்லபடியா பாதுகாக்கிறாங்க. அதாவது இந்த ஜட விஷயங்கள்ல இருந்து விலகி ஆன்மீகத்துல நல்ல நிலை பெற்று இருப்பாங்க. சரிங்களா? அதுல ரொம்ப உறுதியா இருப்பாங்க. அதுதான் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மனம், வாழ்வு, புலன்கள் இதெல்லாம் இஷ்டம் போன போக்குல இல்லாம ஒரு கட்டுப்பாடோட தபஸ் வாழ்க்கையில தன்னை ஈடுபடுத்திப்பாங்களா, அந்த மாதிரி நிலைப்பாட்டில் உள்ள மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும்ன்றத பாக்குறோம். எந்த மன உறுதி மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலனின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, இவங்க எப்படி இருப்பாங்க, ரஜோகுணத்துல உள்ளவங்கன்னா அறம் பொருள் இன்பத்துல மட்டும் அவங்களுக்கு போக்கஸ் இருக்கும். ஆனா இந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மோட்சம், அதுல அவங்களுக்கு
நாட்டம் அவ்வளவா இருக்காது. நல்ல அறம் தர்மப்படி வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல பொருள் ஈட்டுவாங்க, அதை சந்தோஷமா அனுபவிப்பாங்க. இதுலதான் அவங்களுக்கு முழுமையா ஆர்வம் இருக்குமே தவிர அந்த மோட்சம்ன்றதுல அவங்களுக்கு அவ்வளவா பற்றுதல் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி உள்ள மன உறுதி ரஜோகுணத்தின் மன உறுதியா பாக்குறோம். பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி. இவங்க ஏதோ ஒரு நிலைப்பாட்டில் இருப்பாங்களா, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம், அறியாமை. சரிங்களா? இதுலயே இவங்க அதான் ஒரு மூட நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம், அறியாமைன்னு வச்சுக்கலாம். எதுவுமே சரியா தெரியாம இருக்கும். தர்மம் அதர்மா, அதர்மம் தர்மமா, இந்த மாதிரி ஒரு மயக்கத்துல இருப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயத்துல மன உறுதியோட இருப்பாங்க அவங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மன உறுதின்றது நம்மளுக்கு நன்மை தராத மன உறுதியை நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 18.36, 37, 38, 39 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி சுகம் த்வீதானீம் த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அப்யாஷாத்ரமதே யத்ர துகாந்தம் ச நிகச்சதி யத்தக்ரே விஷமிவ பரிணாமே அம்ருதோ பவம் தத்சுகம் சாத்விகம் ப்ரோக்தமாத்ம புத்தி பிரசாதனம் விஷயேந்திரிய சம்யோகா யத்தக்ரே அம்ருதோபவம் பரிணாமே விஷமிவ தத் சுகம் ராஜசம் சம்ருதம் யதக்ரேஷானுபந்தே ச சுகம் மோகனமாத்மனஹ நித்ராலஸ்ய பிரமாந்தோதம் ததாமாசமுதாகிருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ சுகம் எப்படி இருக்கும், முக்குணங்கள் உள்ளவங்களோட சுகம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்று தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? இப்போ எல்லாமே வேதங்கள்லாம் நம்ம படிக்கணும். அதுல நம்ம செய்யத்தக்கது, செய்யத்தகாதது, அப்புறம் கட்டுப்பாடோட இருக்கணும், இப்படிலாம் நம்ம நிறைய விஷயம்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இதெல்லாம் நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணும்போது எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். சாண்டிங் பண்ணணும், இந்த ஜட உலக விஷயங்களை நம்மளை விலக்கி வச்சுக்கணும், பக்தியில நம்ம நிலையா இருக்கணும், மனதையும் புலனையும் பகவான் மேல் நிலைநிறுத்தணும். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு தபஸ் வாழ்க்கையின் போது ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும், ரொம்ப சிரமமா இருக்கும் இல்லைங்களா? ஆனா இறுதியில் அது எப்படி இருக்கும், அமிர்தத்தை போன்ற சுவையை நமக்கு தரும் இல்லைங்களா? பக்தியில நம்ம நிலையா இருந்தோம்னா நமக்கு இந்த பிறப்பிறப்பு சஷ்ல இருந்து விடுதலை கிடைக்கும். நம்ம பகவானோட எப்பயும் நித்தியமா சந்தோஷமா இருப்போம் இல்லைங்களா? அப்ப இறுதியில் அது எப்படி இருக்கும், அமிர்தத்தை போன்று இருக்கும். அது தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான, நம்ம இது வரைக்கும் பல ஜென்மங்களா இந்த உடலே பிரதானம்னு இந்த உடல் சார்ந்த சந்தோஷங்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஆனா இப்போ இந்த நிலைப்பாட்டுல யார் இருக்காங்களோ பக்தி மார்க்கத்துல, அவங்களுக்கு என்ன ஆகும், தன்னுணர்வு, ஆத்மாதான் நித்தியமானது, ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் பகவான் பக்தி இதுல ஈடுபடுவாங்க இல்லைங்களா? அப்ப தன்னுணர்வுக்கு ஒருவன் எழுப்பதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆரம்பத்துல கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா ஒன்ஸ் நம்மளுக்கு அதுல பற்றுதல் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அது ரொம்பவே அமிர்தத்தை ஒத்த சுகத்தை நமக்கு அது கொடுக்கும். அது சத்துவகுணத்தில் நம்ம பாக்குறோம். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகிறதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அது இந்த ஜட உலக விஷயங்கள். சரிங்களா? புலன்கள் என்ஜாய் பண்ணணும், 5 புலன்கள் இருக்கு, புலனின்ப பொருட்கள் எக்கச்சக்கமா இருக்கு இல்லைங்களா? இது எல்லாத்தையும் தொடர்பு ஏற்படும் போது, புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு ஏற்படும் போது ஆரம்பத்துல நல்ல என்ஜாய்மெண்டா இருக்கும் இல்லைங்களா? அமிர்தம் போன்று இருக்கும். இறுதியில் விஷமாகி விடுகிறது. நம்ம புலன்களை நம்ம சந்தோஷமா வச்சுக்க நம்ம சந்தோஷமா இருப்போம். ஆனா அது நம்மள எங்க கொண்டு வருது, அந்த புலன்கள் நம்ம என்ஜாய் பண்ணும்போது நம்ம செயல்கள் செய்வோம், அதுல ஒரு கர்ம பலனை அனுபவிப்போம். அதற்கான பலனை அடையறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில ஈடுபடுறோம் இல்லைங்களா? அப்ப இறுதியில் அது நம்மளுக்கு என்ன பண்ணுது, பகவானை அடைய முடியாம நம்ம இந்த ஜட உலக வாழ்க்கையிலே தங்கிடும் இல்லைங்களா? அதுதான் இறுதியில் விஷமா இருக்கு அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்மளுக்கு பிடிச்ச குலோப் ஜாமுன் எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆரம்பத்துல எப்படி இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நல்லா அன்லிமிட்டடா எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்கன்னா நல்லா சாப்பிடுவோம், ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுவோம். நிறைய சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த குலோப் ஜாமுனை பார்த்தாலே பிடிக்காது. கொஞ்ச நாளைக்கு அது நினைச்சா கூட நம்மளுக்கு
பிடிக்காது இல்லைங்களா? அப்புறம் உடம்புக்கும் வேதனையை கொடுக்கும். அப்ப இறுதியில அது என்ன ஆகுது? விஷமாகுது இல்லைங்களா? அப்படிதான் இந்த ஜட விஷயங்கள் எல்லாமே. சந்தோஷமா இருக்கும் அனுபவிக்கும் போது பகவானை விட்டுட்டு. ஆனா அது நமக்கு என்ன கொடுக்குது? பிறப்பிறப்பு சேஷம் நமக்கு கொடுக்குது இல்லைங்களா? பகவானை அடைய முடியாம. அதுதான் வந்துட்டு கஷ்டமான ஒரு விஷயம். அப்ப இந்த மாதிரி சுகத்தை யார் அனுபவிக்கிறாங்களோ அது வந்து ரஜோகுணத்தின் தன்மையா நம்ம பாக்குறோம். தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவங்களது அப்படியே ஆப்போசிட். எல்லாத்துலயும் எப்படின்னா தனியா ஒரு விஷயத்துல அவங்க இருப்பாங்க. சரிங்களா? எதுவுமே வந்து தன்னுணர்வு, ஆத்மா, சரீரம் இந்த வித்தியாசம் எல்லாம் எதுவுமே தெரியாது. ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் ஒரு அறியாமையிலேயே அவங்க இருப்பாங்க இல்லைங்களா? உறக்கம், சோம்பல், மாயை இதுலலாம் இந்த மாதிரி சுகத்துல யார் இருக்காங்களோ அது தமோகுணத்தில் இருப்பதா நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? முக்குணங்களின் அடிப்படையில செயல் செய்பவன், புத்தி, அப்புறம் சுகம் இதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தோம். இதில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்தில் உள்ள விஷயங்களை நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும் அப்படின்றத பகவானோட உபதேசத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி பகவான் நமக்கு எல்லா விஷயங்களையும் அப்படியே பிரிச்சு பிரிச்சு ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. நம்ம நல்லபடியா அதை நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும் அப்படின்றதாங்க தாத்பரியம். மாதாஜி 18.41, 42, 43, 44 ஸ்லோகங்க. எஸ் மாதாஜி. கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 42 மாதாஜி. 41, 42, 43, 44 மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிராமண சத்ரிய விஷாம் சூத்ராணாம் ச பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவை குணைஹி ஷமோ தமஸ்தப சௌச்சம் ஷாந்த்ரி ஆர்ஜவம் ஏவச்ச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். 43 மாதாஜி. 43, 44. शौर्यं तेजो विकृति तक्ष्यं युक्ते साप्य पलायनं दानम ईश्वर भावश्च क्षत्रं कर्म स्वभाववजम्. इकृष्णो रजस्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिसर्यात्कं कर्म रस्यासी स्वभावजம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருள் இருக்கின் முறையில் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் பகவான் வந்து 4 சரிங்களா? வேற எந்த பாகுபாடுமே கிடையாது. நம்ம இப்போ உலகத்துல பாக்குறோம் நிறைய பாகுபாடு, கண்ட்ரி வைஸ், அப்புறம் வந்துட்டு பிறப்பு பொறுத்து அப்படின்லாம் நம்ம நிறைய பாக்குறோம் இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரி பாகுபாடுலாம் கிடையாது. பகவான் வந்து சமுதாயத்தை 4 விதமா பிரிச்சிருக்கிறாங்க. எதை பேஸ் பண்ணி? குணத்தை அடிப்படையா கொண்டு பிரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஒவ்வொருத்தவங்கள குணம் அதுல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்க போறது சத்துவ குணத்துல, அதாவது பிராமணர்களை நம்ம பாக்குறோம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர் அப்படின்றத பாக்குறோம். அப்போ யாரெல்லாம் வந்து சத்துவ குணத்துல இருக்காங்களோ அவங்களாம் இந்த நிலைப்பாட்டுல இருப்பாங்க. அதெல்லாம் பிராமணர்கள், அவங்கள நம்ம பாக்குறோம். அப்புறம் சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். இவங்க வந்து ரஜோகுணத்தின் அடையாளமா நம்ம பாக்குறோம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். இவங்க வந்து ரஜோகுணம், தமோகுணம் இது ரெண்டும் கலந்திருக்கும். இவங்க வந்து வைஷ்யர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்புறம் உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இவங்க வந்து தமோகுணத்திலிருந்து இவங்க அடையாளமா நம்ம இவங்கள பாக்குறோம். சரிங்களா? அப்ப பிராமணர்கள் நாலேஜ் நல்லா கெயின் பண்ணிருப்பாங்க. அது சத்திரியர்கள் அவங்க இவங்க கிட்ட நல்லபடியா கேட்டு ஆட்சி பண்ணுவாங்க. வைஷ்யர்கள் என்ன பண்ணுவாங்க? நல்லபடியா பிசினஸ் எல்லாம் பண்ணி அரசருக்கு வரி எல்லாம் கட்டுவாங்க. நாட்டை நல்லபடியா அரசரை வந்து ஆளுவாங்க. அப்புறம் உழைப்பாளிகள் சூத்திரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க 3 பேருக்கும் தொண்டு செய்வாங்க. இப்படிதான் சமூகம் வந்து பிரிக்கப்பட்டு நல்ல ஒரு நிலைப்பாட்டுல இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.46 லக்கம். பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
கிருத்திகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதா? கேக்குது. ஓகே. யத பிரவృத்திர்பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மநாதம் அப்யர்ச்ய சித்திம் விந்ததி மானவஹ. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாளிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வளவு நேரம் நம்ம பகவானை பற்றி பார்க்காம இருந்தோம் பாத்தீங்களா? அதுவே நமக்கு ஒரு வேக்கண்டா இருந்தது. முழுக்க முழுக்க குணங்களை பத்தியே நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஆனா இப்ப நம்ம மறுபடியும் நம்மளோட உயர்ந்த பகவானை பத்தி பாக்குறோம். யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார்கிட்ட இருந்து எல்லாரும் வந்திருக்கோம்? பகவான் கிட்ட இருந்து. யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ? பகவான் இல்லைங்களா? எல்லா அதாவது சித்து பகவானோட லோக்கம், இந்த ஜடலோக்கம் எல்லாத்துலயும் பகவான் பரவி இருக்காங்க சக்தியின் மூலியமா. அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால், அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானை நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை, இப்போ பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தன்னோட சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு, அந்த கடமையே தர்மத்தின்படி பகவானுக்காக செய்யும் போது அவங்க என்ன பண்ணாங்க? பகவானை வழிபட்டு. இது வர்ணாசிரம தர்மம்னு நம்ம சொல்லுவோம் சரிங்களா? செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும், பக்குவமான நிலைக்கு அவங்க வர முடியும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.47 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜானிகிரமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீயோம் சவ தர்மோ குண பரதர்மாத் சனிஷ்டிதாத் சவபாவ நியதம் கர்ம குர்வன் நாப்னோதி கில் பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. இப்ப அர்ஜுனர் என்ன சொல்லியிருந்தாங்க? எனக்கு போர் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? விருப்பம் இல்லை அப்படின்னு. அப்போ அதுல அவங்களோட கடமை என்ன? அவங்க சத்திரியன், தர்மத்துக்காக பகவானுக்காக போர் பண்ணணும், நாட்டை பாதுகாக்கிறதுக்காக. ஆனா அவங்க என்ன பண்றாங்க? எனக்கு போர் பண்ண வேணாம், நான் சன்னியாசம் கூட வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரிதான் அவங்க சொல்றாங்க இல்லைங்களா? போர் பண்ண வேணாம், எனக்கு ராஜ்யமே வேணாம் அப்படின்றாங்க. ஆனா ஒரு சத்திரியனை அவங்க என்ன பண்ணணும்? தன்னோட கடமையை அவங்க செய்யணும் இல்லைங்களா? அப்படின் போது நம்ம இங்க என்ன பாக்குறோம்னா, மற்றது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தன் சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கேற்ப, குணத்திற்கேற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள். இப்ப அர்ஜுனர் சத்திரியன் அப்படின்னும் போது அந்த குணம், பேஷன் இல்லைங்களா? அதுக்கேற்ப அவங்களுக்கு கடமை கொடுத்திருக்காங்க. அந்த கடமையில பாவமே இருந்தாலுமே சரிங்களா? ஏன்னா இப்ப அவங்க போர் பண்ணும்போது எல்லாரையும் அழிப்பாங்க, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் சேதாரம்லாம் ஆகும் இல்லைங்களா? அப்ப பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. அதெல்லாம் நடந்தாலுமே அவங்களுக்கு அது என்னது? தர்மத்துக்காக பகவானுக்காக பண்ணும்போது பாப விளைவுகள், அதனால அந்த கடமையை செய்யறதுனால பாபங்கள் வந்தா அந்த பாபங்கள் அவங்கள பாதிக்காது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.49 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகத ஸ்ருபுஹ நைஷ்கர்மிய சித்திம் பராம் சன்யா சேதினா கச்சதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுய கட்டுப்பாடுடைய, இதுதான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு பக்குவ நிலைக்கு வரணும்னா இந்த நிலைப்பாட்டில் நம்ம இருக்கணும் அப்படின்றது பகவான் நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. சுய கட்டுப்பாடோடு தபஸ் வாழ்க்கை சரிங்களா? அப்புறம் பற்றற்ற, எதிலும் பற்றுதல் இல்லாம மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால், துறவு தான் சந்நியாசம்ன்றது பகவான் சொல்ல இல்லைங்களா? துறவு அப்படின்னு நம்ம தியாகம் அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா? அதாவது இந்த ஜட விஷயங்களே நம்ம விலகி இருக்கணும். ஆனா நம்ம எப்பயும் நம்ம பக்தி பண்ணணும், பகவானுக்கான செயல்கள் நம்மள ஈடுபடுத்திக்கணும், நம்மளோட கடமையை நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்கணும். அப்ப கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள், நம்ம வாழக்கூடிய விதம்ன்றது சுய கட்டுப்பாடோடு பற்றற்று எல்லா பௌதிக சுகங்களையும் புறக்கணிக்கக்கூடிய, அதாவது பகவானை சார்ந்து இல்லாம
இப்ப நம்ம நல்லா சாப்பிடுறோம்னா கூட பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம நம்ம விருப்பப்பட்டபடி எடுத்துக்காம அதே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கும் போது சரிங்களா, அது அகர்மாவாகும் இல்லைங்களா. அப்ப பௌதிக சுகத்தை புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை, அவங்களுக்கு கர்ம பந்தம் ஏற்படாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். மத்தாஜி 18.54 ஸ்லோகம். Mataji. Kritika Mataji, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ब्रह्मभूत प्रसन्नात्मा न शोषति न काङ्क्षति श्रमः सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாளிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் எப்படி, இந்த மாதிரி சுய கட்டுப்பாடு பற்றற்று எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய துறவை பயிற்சி செய்வதால் பக்குவ நிலை அடைகிறோம் இல்லைங்களா. இப்படி நிலை பெற்றவங்க உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து பகவான் நல்லபடியா புரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். ஆத்ம நிலைப்பாட்டில இருந்து பக்தி பண்ணி பரம சந்தோஷத்தை அவங்களால அனுபவிக்க முடியும். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. ஏன்னா அவங்கதான் இந்த ஜட உலக வாழ்க்கையில ரொம்ப ஆசைகள் இல்லாம இருக்காங்க இல்லைங்களா. இந்த ஜட உலக வாழ்க்கையில ஆசை இருந்தாதான் நமக்கு கஷ்டம்ன்றதே, கிடைக்குமோ கிடைக்காதுன்னு போது எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கு இந்த ஜட உலக விஷயங்கள்ல ஏன்னா உயர்ந்த பகவான் இருக்கும்போது நம்ம வந்துட்டு என்ன பண்ண மாட்டோம், இந்த தாழ்ந்த விஷயங்கள் நம்ம அதிகமா ஆசைப்பட மாட்டோம் இல்லைங்களா. அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். எல்லார்கிட்டையும் சரிசமமா பழகுவாங்க, எந்த பாகுபாடும் இல்லாம. அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். இந்த மாதிரி நிலைப்பாட்டுல யார் ஒருத்தங்க பக்குவமா வராங்களோ அவங்க பகவானுக்கு பக்தி செயல நல்லபடியா ஈடுபடுறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்போ கிருஷ்ண பக்தின்றது குணத்திலிருந்து வர்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 18.55 ஸ்லோகம். Yes, Mataji. Janikraman Prabhuji, Hare Krishna. हरे कृष्णा माताजी. भक्त्या माम अभिजानादि यावान यश सास्मि तत् तत् तत्वद तदो माम तत्वदो ஞானாத்வா விஷதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பக்தி தொண்டால் மட்டுமே அப்படிப்பட்ட பக்குவ நிலையில உள்ளவங்க பக்தி தொண்டில் ஈடுபடுவாங்கன்னு பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப பக்தி தொண்டல் அப்படிப்பட்ட பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதல் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். ஆத்ம நிலையிலிருந்து நம்ம எல்லாத்தையும் சரிசமமா பழகி என்ன வேணாலும் இஷ்டப்படி வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டுலாம் நம்மளால பகவானே பக்தி பண்ண முடியாது இல்லைங்களா. அப்ப ஆத்ம உணர்வுல இருந்து எல்லாத்தையும் சரிசமமா யாரையும் துவேஷிக்காம நம்ம பலனை எல்லாம் எதிர்பார்க்காம நம்ம கடமைகள் எல்லாம் செஞ்சு இந்த மாதிரி பக்தி தொண்டில பகவானுக்கு பக்தி செய்யும் போது நம்ம பகவான் என்ன பண்ண முடியும், நல்லபடியா புரிஞ்சுக்க முடியுன்றதை பாக்குறோம். என்னை பற்றி முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ண முடியும், பகவான் லோகத்தவங்க அடைய முடியும். அப்ப இதுதான் நமக்கு தகுதி அப்படின்றத பாக்குறோம் சரிங்களா. இந்த தகுதி இருந்தாதான் நம்மளால பகவானோட திருநாட்டிற்கு செல்ல முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.56 ஸ்லோகம். Geeta Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी. सर्व कर्माण्यपि सदा कुर्वाणो मत् यावाश्रयः मत् प्रसादात् अवाप्नोति शाश्वतं पदम् अव्ययम्. हरे कृष्ण माताजी. எல்லா விதமான செயலில் ஈடுபட்டிருந்தாலும் அப்போ நம்ம பகவான் என்ன சொல்றாங்க, நமக்கு செயல் பண்ணாம இருன்னு சொல்லல, நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம நல்லபடியா செய்யணும்னு சொல்றாங்க சரிங்களா. அதே மாதிரி பக்தியில நம்மள நல்லபடியா ஈடுபடுத்திக்கணும். அப்ப எல்லா விதமான செயலில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் பகவானோட பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். பகவானோட பாதுகாப்புல பிரகலாத் மகாராஜர் இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணாங்க, எப்பயும் பகவான மனதில் நிறுத்தி நித்தியமா நம்பிக்கையோட இருந்தாங்களா. எதுவும் கேட்கல, காப்பாத்துங்கன்னு சொல்லல, காப்பாத்து வாங்கலான்னு பயப்படல இல்லைங்களா. பக்தியை நல்லபடியா பண்ணாங்க, அவங்க இயல்பா இருந்தாங்க இல்லைங்களா.
அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது நம்ம யாரோட பாதுகாப்புல இருக்கிறோம்? பகவானோட பாதுகாப்புல. பிரகலாதர் என்ன பண்ணாங்க? பகவானோட பாதுகாப்புல. அது மாதிரி அர்ஜுனர் யாரோட பாதுகாப்புல இருந்தாங்க? பாண்டவர்களாம் பகவானோட பாதுகாப்புல இல்லைங்களா? எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். அதாவது பகவான் லோகத்தை நம்ம அடைகிறோம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். மாதாஜி 18.58 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. கிருத்திகா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத் சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாதரிஷ்யசி அதத் சேத்தவம் அகங்காரான் நரோஷசி வினக்ஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், இவ்வளவு நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பகவான் கொடுத்திருக்காங்க. உயர்ந்த தாத்பரியம், ராஜவித்யா ராஜகுக்கியம் எல்லாம் நமக்கு நல்லபடியா கொடுத்திருக்காங்க. நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் நல்லபடியா இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம நல்லதெல்லாம் சொல்லுவோம். அதெல்லாம் அவங்க நல்லபடியா கேட்டு அவங்க வாழ்க்கையில அவங்க நல்ல நிலைக்கு வரும்போது நமக்கு சந்தோஷம் இல்லைங்களா? அது எதையுமே காதுல வாங்காம தன் இஷ்டப்படி போனாங்கன்னா என்ன ஆகும்? அவங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும். நம்மளால அது ஒண்ணும் பண்ணவும் முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நம்மளால அதுல உள்ள தடங்கல்களை எல்லாம் கடந்து நம்ம பகவானை அடைஞ்சிருவோம். சரிங்களா? எந்த நிலையில இருக்கணும்? கிருஷ்ண உணர்வுல நம்ம இருக்கணும். நம்ம கடமைகளை நல்லபடியா செஞ்சு பகவானுக்கு பக்தி பண்ணணும் அந்த நிலைப்பாட்டுல இருக்கும்போது. ஆனால் அத்தகைய உணர்வின்றி கிருஷ்ண உணர்வுல இல்லாம அகங்காரத்துடன் நான் எனது அப்படின்ற நிலைப்பாட்டுல எந்த தபசும் இல்லாத இஷ்டமான வாழ்க்கையெல்லாம் தனக்கு இஷ்டப்படி வாழ்க்கை வாழும்போது நான் சொல்வதை கேட்காமல், இப்ப பகவத்கீதை பகவான் நமக்கு கொடுத்த மேனுவல் இல்லைங்களா? இதெல்லாம் பொருட்படுத்தாம இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? அழிந்து விடுவாய்னா என்ன அர்த்தம்? இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலே தங்கிடுவோம். ஒரு ஆத்மாவுக்கு இதை விட ஒரு கஷ்டம் வேற ஏதாவது இருக்குமானா கிடையாது இல்லைங்களா? இந்த பகவானை நம்ம அடையணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்மளோட தாத்பரியம் ஸ்தானம் நமக்கு தெரியாம நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம இருக்கோம்னா அதுதான் இருக்கலே மிகப்பெரிய தோல்வி ஆத்மாவுக்கு. அப்ப நீ அழிந்து விடுவாய் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப பகவத்கீதையில பகவான் கொடுத்த விஷயங்களை நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு அர்ச்சனை நிலைப்ப கூட இருந்து நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியா ஃபாலோ பண்ணணும். அது இல்லாம நம்ம நான் எனதுன்னு இருந்தோம்னா இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம தங்கிடுவோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 18.61 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜானிகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஆமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹரித தேசோ அர்ஜுன திஷ்டதி பிரமாயாம் சர்வபூதானி யந்திரூடானி மாயா. ஓ அர்ஜுனா, சடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழ்களின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழிநடத்துகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பார்த்தோம்னா நம்மளுடைய இந்த சரீரம் இருக்கு இல்லைங்களா? இது இயந்திரம். நம்ம பிறந்த அந்த நொடியிலிருந்து இறக்கும் தருணம் வரைக்கும் அது என்ன பண்ணுது? இயங்கிக்கிட்டே தான் இருக்கு. நம்ம மூச்சு விடுறது, ஹார்ட் பீட் இருக்கிறது, டைஜஷன் எல்லா விஷயமும் என்ன பண்ணுது? அது பாட்டுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு இல்லைங்களா? தூங்கும்போதா இருக்கட்டும், முயற்சிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், எல்லா நிலையிலும் என்ன பண்ணுது? இயங்கிக்கிட்டே இருக்கு. அப்ப இது ஒரு இயந்திரம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரம். யாரால செய்யப்பட்டது? பகவானோட ஜட சக்தியின் மூலியமா செய்யப்பட்ட இயந்திரம். இதுல அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளும் நம்ம சரிங்களா? ஆத்மா எல்லாம் நம்ம என்ன பண்ணோம்? பயணம் பண்றோம். இந்த இயந்திரத்துல உட்காந்து நம்ம பயணம் பண்றோம். பிறப்பிறப்பு சுழற்சியில நல்ல காரியங்கள் செஞ்ச சொர்க்கத்துக்கு, தப்பான செயல்கள் செஞ்ச நரகத்துக்கு, மறுபடியும் இந்த பூலோகத்துல பிறப்பு, மறுபடியும் நம்ம வாழ்க்கை, இப்படி நம்ம என்ன பண்றோம்? நம்ம ஜேர்னி நல்லபடியா பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அவரவர் இதயத்தில் வீட்டுல முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். பகவான் என்ன பண்றாங்க? அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை பகவான் அனுகிரகம் பண்றாங்க அப்படின்றத பாக்கணும். இதான் இந்த 2 குருவி இருக்கு இல்லைங்களா? இந்த ஒரு குருவி பழங்களை எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும். ஒரு குருவி அதை கவனமா பார்த்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எனக்கு வேண்டாம், பகவானே நீதான் வேணும் அப்படின்னும் போது நம்ம பகவானை அடைவோம். அது வரைக்கும் பகவான் என்ன பண்ணுவாங்க? நம்ம செய்யற விஷயங்களை பார்த்து அதற்கான விஷயங்களை அவங்க நமக்கு நல்லபடியா அனுகிரகம் பண்றாங்க. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது அன்பு இல்லைங்களா? அன்பின் வெளிப்பாடு. கட்டாயப்படுத்தி வராது. நம்ம தான் பகவானை பத்தி நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ண ஆரம்பிச்சுட்டோம்னா போதும். அந்த நிலைப்பாடு, அந்த உணர்வு வந்துட்டாலே போதும். பகவான் மேல நம்மளுக்கு பக்தி வரணும்ன்றது அது போதும். பகவான் என்ன பண்ணுவாங்க? அதுக்கான மார்க்கங்கள் எல்லாம் நமக்கு நல்லபடியா கொடுப்பாங்க.
அப்போ இதயத்தில் விட்டுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார். அந்த பயணத்தை பகவானே வழி நடத்துறாங்கன்றத பார்க்கிறோம். மாதாஜி 18.62 ஸ்லோகம் மாதாஜி. Yes, Mataji. Geeta Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. மாதாஜி. தம் ஏவ சரணம் கச்ச சர்வ பாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சந்திம் சாந்திம் ஸ்தானம் பிராப்சசி சாஸ்வதம். ஜெகநாத் பூரி ஜெகநாத். ஆமா மாதாஜி, துர்கா மாதாஜி அதான் சொல்லுவாங்க ஜெகநாதரை பார்க்கும்போது. பார்த்துட்டீங்க, ஹரிபோல். பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. யார்கிட்ட? நம்மளோட இதயத்துல பகவான் வீட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட நம்ம சரணாகதி. இந்த ஜட உலக வாழ்க்கையெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சியை தருது, பகவானே நீதான் வேணும் அப்படின்னு நம்ம பகவான் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட நம்ம சரணாகதி. அது தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு சாஸ்திரம் வேணும், பரம்பரை வேணும், டிவோட்டிஸ் வேணும். அவங்கதான் நமக்கு நல்லபடியா அதெல்லாம் நமக்கு புரிதல் கொண்டு வருவாங்க இல்லைங்களா. அப்ப நம்மளுக்கு தெரிய வரும் பகவான் நம்ம கிட்ட இருக்காங்க, இதயத்திலேயே எப்பயும் கூடவே இருக்காங்க. அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையினால் தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். அப்ப நமக்கு தெய்வீகமான அமைதி, நமக்கு தேவை அமைதியும் சந்தோஷமும். அது பரிபூர்ணமா நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நமக்கு கிடைக்குது. பகவான் லோகத்தை நம்ம அடையிறோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 18.63 ஸ்லோகம். Yes, Mataji. Kritika Mataji, Hare Krishna. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதி தே ஞானம் ஆக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷைதத் அசேஷேன யதேஷசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்துட்டு இது வரைக்கும் நமக்கு பகவான் கொடுத்ததெல்லாம் மிக உயர்ந்த ரகசியங்கள் இல்லைங்களா. ஆத்மா இந்த கட்டுண்ட வாழ்விலிருந்து வெளியில வர்றதுக்கான ரகசியங்கள். இதை விட ஒரு உயர்ந்த நன்மை வேற எந்த ரகசியத்திலும் நமக்கு கிடைக்காது. அப்ப இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமானது ஞானத்தை உனக்கு வழங்கியுள்ளேன். நமக்கு பகவான் கொடுத்திருக்காங்க. இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து, இது எல்லாருக்கும் கிடைக்காது, சுக்ருதி இருந்தால் மட்டுமே தான் கிடைக்கும். அதுவும் நம்ம அதை நல்லபடியா ஃபாலோவும் பண்ணணும் இல்லைங்களா. அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். நல்லபடியா கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகம் எல்லாத்தையும் நல்லபடியா சிந்திச்சு அப்புறம் பகவான் என்ன சொல்றாங்க, நீ செய்ய விரும்புவதை செய். எப்பயுமே பகவான் நம்மள இதுதான் செய்யணும் அப்படின்னு கட்டாயப்படுத்த மாட்டாங்க இல்லைங்களா. ஏன்னா தூய அன்பு அது கட்டாயப்படுத்தி வராது. நம்மளா பகவானை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு பக்தி பண்றதுன்றது ஒரு நிலைப்பாடு, உயர்ந்த நிலைப்பாடு. அதை கட்டாயத்துல பண்ணோம்னா அதுல அந்த ஒரு ஈர்ப்பு, அந்த ஒரு விஷயம் இருக்காது இல்லைங்களா. அப்ப பகவான் என்ன பண்றாங்க, புரிஞ்சுக்கிட்டு சாஸ்திரத்தை கொடுத்திருக்காங்க, பக்தர்கள், பரம்பரை, இதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூடவே நம்ம என்ன பண்ணோம், பகவானை புரிஞ்சு நம்ம பக்தி பண்ணும்போது அது சிறந்த ஒரு விஷயமா இருக்கும் இல்லைங்களா. அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறம் நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்றத நம்ம கிட்ட சொல்றாங்க. மாதாஜி 18.65 ஸ்லோகம். Yes, Mataji, Hare Krishna. இந்த ஸ்லோகம் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். பகவான் பிராமிஸ் பண்ணிட்டாங்க, எப்படிலாம் இருந்தா நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும், அதை நல்லபடியா பண்ணணும். அது என்ன சொல்லியிருக்காங்க, நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். அர்ஜுனருக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம அர்ஜுனர் கூட இருந்தோம்னா நம்மளும் அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு இல்லைங்களா. அதுதான். அப்ப எப்போதும் என்னை பற்றி நினைத்து, எப்பயும் மனசுல நம்ம பகவானை நிலை நிறுத்தி, இல்லைன்னா நம்ம மனம் வேற எதையோ நினைக்கும் இல்லைங்களா, வேற ஏதோ தேவையில்லாத விஷயத்த நினைக்கும். அதற்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம், பகவானை, அவங்க நாமம், ரூபம், குணம், லீலைகள் இதெல்லாம் நல்லபடியா நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு எனது பக்தனாகி என்னை வழிபட்டு பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானை வழிபடும் போது உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவா என்பதில் ஐயமில்லை. இந்த மாதிரி நம்ம இந்த நிலைப்பாட்டுல நம்ம வாழ்க்கை, அதே சமயத்துல நம்ம பிரிஸ்கிரைப் டியூட்டி செய்யும் போது
நம்ம பகவானை அடையிறோம் அப்படின்றத சொல்றாங்க. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.66 ஸ்லோகம். Yes, Mataji. Janakiraman Prabhuji, Hare Krishna. हरे कृष्णा माताजी। सर्वधर्मान् परित्यज्य माम ஏகம் சரணம் பிரஜ அகம் தியாயம் சர்வ பாபேபியோ மோட்ச இஷ்யாமி மாஷிஷ. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து இது வரைக்கும் நம்ம நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில சமூகத்திலயோ இல்ல குடும்பத்திலயோ ஏதோ ஒண்ணு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? அப்ப எல்லா விதமான தர்மங்களையும் திறந்து, ஏன்னா நம்ம மோட்சம் வேணும் பகவானை அடையணும்னும் போது நம்ம வேற எந்த தர்மங்களையும் ஃபாலோ பண்ணணும் இல்ல. பகவானே பக்தி பண்ணாலே நமக்கு மோட்சம் உயர்ந்த ஸ்தானத்துக்கு நம்மள கொண்டு போகும். அப்ப எல்லா விதமான தர்மங்களையும் திறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாக. பகவானுக்கு நம்ம மேல ரொம்ப பொசசிவ் இல்லைங்களா? என்னிடம் மட்டுமே சரணடைவாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு எல்லா பாவ விலைகளில் இருந்தும் நமக்கு இப்ப ஏதாவது நம்ம பயப்படுவோம் இல்லைங்களா? நான் ஏதோ ஒரு பண்ணிட்டு இருந்தேன், அதை நான் விட்டுட்டேன், எனக்கு ஏதாவது பாபம் வந்துருமோ அப்படின்னு. பாப விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன். என்ன பகவான் தான் எல்லாருமே உருவாக்கி இருக்காங்க. அதுக்கப்புறம் பகவான் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க போது, தேவர்கள் எல்லாமே பகவான்கிட்ட தான் வந்திருக்காங்க அப்படின்னும் போது பாப விளைவுகள் எதுவும் நம்மள பாதிக்காது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். பயப்படாதே, உங்களுக்கு தைரியமும் சொல்றாங்க பகவான். சரிங்களா? இதுக்குதான் உதாரணமா நம்ம கோவர்தன் லீலை நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுல என்னன்னா இந்திரனுக்கு தான் எப்பயும் விரஜவாசிகள் பூஜைகள் பண்ணுவாங்க. நம்ம சூரியனுக்கு பொங்கல் செலிப்ரேட் பண்ற மாதிரி விரஜவாசிகள் என்ன பண்ணுவாங்க, இந்திரனுக்கு பூஜை பண்ணுவாங்க வருஷா வருஷம். அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்லுவாங்கன்னா, கோவர்தன் மலைக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே விரஜவாசிகளும் கிருஷ்ணர் சொன்னா நோ இது இல்லைங்களா? உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோவர்தனுக்கு பூஜை பண்ணுவாங்க. உடனே இந்திரனுக்கு ரொம்ப கோவம் வந்துரும். எனக்கு பண்ண வேண்டிய பூஜையை கோவர்தன் மலைக்கு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நல்ல காட்டு மழை அப்படியே பெய்யும். அப்ப வெள்ளம் ஊரையே அடிச்சுக்கிட்டு போகும். அப்ப எல்லாரும் பகவான்கிட்ட சரணாகதி அடைவாங்க. அப்ப பகவான் கோவர்தன மலையை தன்னுடைய இடதுகை சுண்டு வரலால 7 நாட்கள் கண்டினியூஸா தூக்கி பிடிச்சிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி யாரால செய்ய முடியும்னா பகவானால மட்டும்தான் இல்லைங்களா? அப்ப இந்திரன் பகவானை தெரிஞ்சுக்கிட்டு பயந்துருவாங்க. சரி, நம்ம சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நம்ம அபச்சாரப்பட்டுட்டோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க, பிரேயர்ஸ் சொல்லுவாங்க. இது பாகவதத்துல இந்த பாஸ்ட் டைம்ஸ் உண்டு. அப்படின் போது இது ரத்தம் செஞ்ச தர்மம் இந்திரனுக்கு பூஜை பண்ணது. ஆனா அதுக்கப்புறம் கோவர்தன மலைக்கு பண்ணாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்களும் வந்துச்சு. ஆனா பகவான் என்ன பண்ணாங்க, அவங்கள நல்லபடியா பாதுகாத்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இதுதான் சரணாகதி ஸ்லோகம் சொல்லுவோம். எல்லா விதமான தர்மங்களையும் திறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாக. உன்னை எல்லா பாபங்களிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.67 ஸ்லோகம். Yes, Mataji. Geeta Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी। इदं ते नादपस्कया न भक्ताय गदासन न साशुश्रूषवे वाच्यं च न च मां यो अप्यासुयति। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவர்களுக்கோ பக்தி இல்லாதவர்களுக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்ப இந்த பகவத்கீதைன்ற உயர்ந்த தாத்பரியம் ஞானத்தை யாருக்கெல்லாம், ரகசியத்தை யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாது? தவம் இல்லாதவங்களுக்கு, பக்தி இல்லாதவங்களுக்கு, பக்தி தொண்டில் ஈடுபட ஈடுபடாதவங்களுக்கு, பொறாமை உள்ளவங்களுக்கு எல்லாம் இதை நம்ம சொல்லக்கூடாது அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மாதாஜி 18.68-69 ஸ்லோகம். Yes, Mataji. Kritika Mataji, Hare Krishna. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ய இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஷ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யத்ய சம்சயஹ. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஸ்சின்மே பிரிய கிருத்தமஹ கவிதா ந சமே தஸ்மாத் அன்யஹ பிரியதரோ புவி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை.
அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை பகவத்கீதைய எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு அவங்களுக்கு பக்தி தொண்டு உறுதியா கிடைக்கும். அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். பகவானை அடையிறாங்கன்றதை பாக்குறோம். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. யாரு பகவத்கீதை எல்லாருக்கும் எடுத்து சொல்றோமோ அவங்கள பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்னு நம்ம பாக்குறோம். பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா நம்ம பாக்குறோம். சரிங்களா? இப்ப நம்ம எல்லாம் பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். யார் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம்? பிரபுபாதா இல்லைங்களா? அவங்க தான் மட்டும் கிருஷ்ண பக்தி பண்ணி அவங்க மட்டும் பகவானை அடைஞ்சிருந்தா இன்னைக்கு நம்ம எல்லாரும் உலகம் முழுக்க இவ்வளவு பேரும் பகவத்கீதை பாகவதம்ல இவ்வளவு ஈஸியா நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுமானா கொஞ்சம் சிரமம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி எல்லாருக்கும் தனக்கு கிடைச்ச கிருஷ்ண பக்தி என்ன பண்ணாங்க பிரபுபாதா? எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி நம்ம இருந்தோம்னா நமக்கு தூய பக்தி பகவானை அடைவோம். அதுக்கப்புறம் பகவானுக்கு நம்மள ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? சின்ன சின்ன சேவைகளும் ரொம்ப முக்கியமானது. நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கு எல்லாம் நம்ம இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸஸ் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லணும். அதுல அவங்க எல்லாரையும் நம்ம ஜாயின் பண்ண சொல்லணும். அப்ப நம்ம ஒரு காரணமா இருப்போம். ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கருவியா நம்ம இருப்போம். அப்ப எல்லாரும் இந்த கிருஷ்ண பக்தியில இணையும் போது அது இருக்கலே எந்த ஒரு விஷயமா நம்ம இங்க பாக்குறோம். அதனால எல்லாருக்கும் சொல்லுங்க இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸ். அது முக்கியமா குழந்தைங்களுக்கும் சேர்த்து. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 18.70 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உத்தேஷ்யதே சயஹிமம் தர்மயம் சம்வாதம் ஆவயோ ஞான யஜ்ஞான தேனாயாம் இஷ்டஸ்யாம் இதி மேமதி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் யாரெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா என்ன தெரிய வந்துரும்? சர்வகாரண காரணம் சதுர் ஸ்லோகி நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? பகவானே சர்வகாரண காரணம் தெரிஞ்சு பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும் அப்படின்ற தாத்பரியம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு மார்க்கம்லாம் நல்லபடியா தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அப்போ தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.71 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. श्रद्धावान् अनसूयश्च शृणुयात् अपि यो नरः सो अपि मुक्तशुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. हरे कृष्ण माताजी. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ, நல்லபடியா யாரு கேட்கிறாங்களோ அவன் பாப விலைகளிலிருந்து விடுபட்டு, சரிங்களா? அவங்களுக்கு இந்த பாபங்கள்லாம் இருந்துன்னு அதெல்லாம் தொலைஞ்சு போயிடும். புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். இதுல நம்ம 3 விஷயங்கள் பார்க்கிறோம். ஒண்ணு பகவானையே நம்ம பக்தி பண்றோம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் எடுத்து சொல்றோம் போது நம்ம பகவானை அடைவோம். இதுல யாரெல்லாம் நல்லபடியா கத்துக்கிறாங்களோ அவங்க பக்தி அப்படின்றதுல ஈடுபடுவாங்கன்றத பாக்குறோம். யாரெல்லாம் நல்லபடியா கேட்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? பாப விலைகள்லாம் தொலைஞ்சு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான உயர்ந்த லோகங்களை அவங்க அடையிறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். மாதாஜி 18.73 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனோவாச்ச நஷ்டோ மோஹः சம்ருதி லப்தா தவத் பிரசாதான் மயா சுத ஸ்திதோ அஸ்மி கதா சந்தேஹ கரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப அர்ஜுனர் பகவத்கீதையில நல்லபடியா கேட்டாங்க. அவங்க ஒரு ரியலைசேஷனுக்கு வராங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? அர்ஜுனர் கூட இருந்து அந்த ரியலைசேஷனை நம்மளும் எடுத்துக்கணும். சரிங்களா? அர்ஜுனர் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. நம்ம கிட்ட ஒரு மயக்கம் இருந்தது இல்லைங்களா? உடலே பிரதானம் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா பகவத்கீதையில பகவான் நமக்கு நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றத சொல்லி ஆத்ம நிலையில இருந்து நம்ம செயல்கள் பண்ணி பகவானே நம்ம பக்தி பண்ணணும்ன்றது நமக்கு குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப நம்மளோட மயக்கம் அப்படின்றது நம்மளை விட்டு போயிடுச்சு. எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். நான் வெறும் இந்த சரீரம் கிடையாது, நான் ஆத்மா, பகவானுக்கு தொண்டு செய்யும் உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறேன் அப்படின்ற நிலைப்பாடுல நமக்கு தெரியுது இல்லைங்களா? அப்போ தங்களது கருணையால் பகவானோட கருணையால நம்மளுக்கு பல பிறவிகளுக்கு அப்புறம்
என்ன கிடைச்சிருக்கு? நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன், எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு. இப்ப எந்த சந்தேகமும் இல்லை, எது செய்யணும் செய்யக்கூடாதுன்ற சந்தேகம்லாம் இல்லை. பகவானை வழிபடணும், பகவானை அடையணும், அந்த தாற்பயம் தான் இல்லைங்களா? நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன், இதுல நம்ம எப்பயும் ஸ்திரமா இருக்கணும். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட நான் தயாராக உள்ளேன் அப்படின்னு இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. அதே மாதிரி பகவான் சொன்ன உபதேசத்தின்படி நம்மளும் நம்ம வாழ்க்கையை நல்லபடியா வாழணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.74 75 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Kritika Mataji, Hare Krishna. Hare Krishna, Kritika Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சய உவாச்ச இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதமிமம் ரௌஷம் ஸ்மத்புதம் ரோமஹர்ஷம் வியாசப்பிரசாதாச்சுதத்வா நேதத்குஹ்யமஹம் பரம் வாஹம் யோகேஸ்வராத் கிருஷ்ணா சாஷாத் கதயதஸ்வயம். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்கள்னால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. சஞ்சயனும் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அவங்க தன்னோட ரிலேஷன்ஸ இங்க சொல்றாங்க. மகாத்மாக்களுக்கு இடையில் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் இல்லைங்களா, அவங்களுக்கு இடையிலான உரையாடல், உத்தம ஸ்லோகங்கள், உத்தம தாத்பரியங்கள் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு மயிர்கூச்சம் ஏற்படுதுன்றதை சொல்லியிருக்காங்க. வியாசரின் கருணையினால், இது யாரால அவங்களால கேட்க முடிஞ்சது? வியாசரோட கருணையினால் இல்லைங்களா? யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் பகவான் யோகங்களின் இறைவன் அப்படின்றத பாக்குறோம். அர்ஜுனிடம் தாமே நடத்தி இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். பகவானுக்கும் அர்ஜுனுக்கும் இடையே நடந்த இந்த ரகசியமான உரையாடலை யாரும் கேட்டிருக்காங்க? சஞ்சயனும் நம்மளும் இல்லைங்களா? அதை நம்ம இங்க பாக்குறோம். மத்தது 18.76 ஸ்லோகம். Yes, Mataji. Janikraman Prabhuji, Hare Krishna. हरे कृष्णा माताजी. பிரபுஜி. राजन संस्कृत्य संवादम इमं अद्भुतम केशवार्जुनयो पुण्यम इरिष्यामि सा मुहुर्मुहु. என்னனே மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையே நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்ப இங்க இவங்க சஞ்சயனம் என்ன சொல்றாங்க? அதுவும் நம்மளுக்கு நல்ல ஒரு ரியலைசேஷன்ஸ் கொடுக்கும். கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து, நம்ம கேட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, நினைச்சு நினைச்சு பார்க்கணும். ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.78. Yes, Mataji. Yatra Yogeshwar Krishno Yatra Partho Dhanurtarah Tatra Shri Vijayo Bhutir Dhruvani Tirmatir Mama. Om Tat Sat Iti Srimad Bhagavad Gita Su Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastri Shri Krishna Arjuna Samvade Moksha Sannyasa Yogo Nama Ata Ashtadashodhyayah. Sarvam Shri Krishnarpanamastu. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, யோகங்களின் இறைவன், எல்லா யோகிகளுக்கும் இறைவன் சரிங்களா? அது மாதிரி யோகங்களின் இறைவன் உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, அர்ஜுனருக்கு இணையா யாருமே கிடையாது இல்லைங்களா வில்வித்தையில. அப்ப உன்னத வில்லாளி அப்படின்னு அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத சஞ்சயன் சொல்றாங்க. அப்ப நமக்கு அங்கெல்லாம் என்ன இருக்கும்? பகவானும் அர்ஜுனனும் இருக்கிற இடத்துலாம் செல்வம், வெற்றி, அசாதாரணமான வலிமை, நியாயம். இப்ப நம்ம பகவத்கீதை எந்த அளவு புரிஞ்சுக்கிறோம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
செல்வம்னு உடனே நம்ம மறுபடியும் இந்த ஜட உலகத்துல நமக்கு நல்ல செழிப்பு, நல்ல நிறைய செல்வத்தோட நம்ம இருப்போம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம பகவத்கீதையை மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கணும். ஏன்னா செல்வம் அப்படின்றது நம்ம பகவானுக்கு பக்தி செய்யறதுல நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்றது வெற்றி. நம்ம பக்தியில வெற்றி அடையணும். இந்த ஆத்மா பிறப்பிறப்பு சூழ்ச்சியிலிருந்து விடுதலையாகி பகவானை அடையணும், அதுல வெற்றி அடையணும் அப்படின்ற நிலைப்பாடு. அசாதாரணமான வலிமை, அதுக்கு நமக்கு என்ன தேவை? வலிமை, மனக்கட்டுப்பாடு, இதெல்லாம் நமக்கு சுய கட்டுப்பாடு இதெல்லாம் வேணும் இல்லைங்களா? அப்ப அந்த வலிமையும் நமக்கு யார் தரணும்? பகவான் தரணும் இல்லைங்களா? வலிமை, நியாயம், எப்பயும் நம்ம தர்ம வழியில இருக்கணும் அப்படின்றதெல்லாம். அப்ப இந்த மாதிரி செல்வம், வெற்றி, அசாதாரணமான வலிமை, நியாயம், இதெல்லாம் எங்கெல்லாம் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் இருக்காங்களோ அந்த இடத்துல நிரம்ப இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க நிச்சயமா இருக்கும்ன்றது தெரிஞ்சுக்கணும். அப்ப இதெல்லாம் நம்ம மறுபடியும் ஜட உலக விஷயங்களோட நம்ம சம்மந்தப்படுத்தணும்னா மறுபடியும் நம்ம பகவத்கீதையை மறுபடியும் படிக்கணும். ஆனா இதெல்லாம் பக்தி மார்க்கத்துல ஆத்மா இந்த ஜட உலக பிறப்பிறப்புல இருந்து வெளியில வர்றதுக்கான மார்க்கமா நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம சரியான புரிதல் இருக்கோம் அப்படின்றது தாத்பரியம். நம்ம 18வது அத்தியாயத்தை நம்ம பகவானோட அனுகிரகத்துல, பரம்பரையோட அனுகிரகத்துல, பிரபுபாதாவோட அனுகிரகத்துல, குருவோட அனுகிரகத்துல, சிக்ஷா குருக்களோட கைடன்ஸ்ல நல்லபடியா முடிச்சிருக்கோம். கண்டிப்பா எல்லாரும் லெவல் 2ல அவசியம் ஜாயின் பண்ணி இன்னும் நல்லபடியா இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ல வரணும் அப்படின்றது எங்களோட ரெக்வெஸ்ட். எல்லாருக்கும் நன்றிகள். வாஞ்சாகல்பதர்பஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பத்திதானா பாவனே பேஷ்மிடமனமாக அனந்த கோடி வருஷம் வந்துச்சு. ஏதாவது தவறுகள் இருந்தா மன்னிக்கணும், நன்மைகள் இருந்தா பரம்பரையே சேரும். ஹரே கிருஷ்ணா.